ஐபிசி ஹெல்த் வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மிளகுத்தூள்ல தேன் சேர்த்து சாப்பிடுறதுனால என்னென்ன பலன்களை பார்ப்போம். குளிர்காலத்துல எல்லாருக்கும் காமனா வர்ற ஒரு பிரச்சனை இருமல், சளி, ஜலதோஷம். இதை சரி செய்ய தினமும் தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் தேன், அரை ஸ்பூன் மிளகுத்தூளை சேர்த்து சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டு தூங்குறதுனால மிளகுத்தூளும் தேனும் சளியை கரைச்சி வெளியேற்றுது. சளினால அஜீரண கோளாறுல அவதிப்படுறீங்களா? மிளகுத்தூளையும் தேனையும் சேர்த்து சாப்பிடுங்க. மிளகுத்தூளையும் தேனையும் சேர்த்து சாப்பிடுறதுனால வாய்வு தொல்லை, அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். மிளகுத்தூள்ல இருக்கும் நற்பண்புகள் நம்ம வயிற்றுல ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. மிளகையும் தேனையும் சேர்த்து சாப்பிடுறதுனால நம்ம பாடியில் இருக்க கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. கெட்ட கொலஸ்ட்ரால் குறைக்கிறதுனால ஹார்ட் டிசீஸ் எதுவும் நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. இந்த ஜென்ரேஷன் சந்திக்கும் ஒரு பொதுவான பிரச்சனைனா ஸ்ட்ரெஸ். ஒரு பர்சன் ஸ்ட்ரெஸ்ல இருந்தாங்கன்னா அதுல இருந்து உடனே வெளியே வரணும். இல்லைன்னா அவங்கள பல மோசமான முடிவுகளை எடுக்க வைக்கும். இந்த சூழ்நிலையில மன அழுத்தத்துக்கு மருத்துவ சிகிச்சையும் வீட்டு வைத்தியமும் அவசியம். மிளகுல இருக்க உட்பொருட்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவுது. அதனால தினமும் மிளகை தேனோட சேர்த்து சாப்பிட்டு மன அழுத்தத்தை குறைச்சிக்கோங்க. மிளகை தேன்ல மட்டும் சேர்த்து சாப்பிடாம நம்ம தினசரி சமையலையும் சேர்த்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம மிளகு டீ, மிளகை பால்லையும் சேர்த்து சாப்பிடலாம். மிளகு சேர்க்கறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா ஐபிசி ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.